கார்த்திகை 1 மாசம் மாலை போடலையா? கார்த்திகை 1 மாசம் மாலை போடலையா? நம்ம ஊர் சாமிட்ட மாலை போடுங்க, நம்ம ஊர் சாமிட்ட மாலை போடுங்க. கொழுக்கட்டை உன்னை எங்கெல்லாம் தேடுறது? ஏன் புது பங்களா நாளை காலையில 7 மணிக்கு வந்து சுண்ணாம்பு அடிக்கணுமா? வந்துரு. நான் வெள்ளை அடிக்கணுமா? தை மாசம் முடியற வரைக்கும் இந்த பக்கம் தலை வச்சு படுக்காத. ஏன் இன்னைக்கு தேதி என்ன? நவம்பர் 17. தமிழுக்கு என்னப்பா? கார்த்திகை 1. மாலை போட்டிருக்கல? மாலைக்கு வரைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குதே. 75 பைசாவில 68 நாளை அமோகமா கொண்டாடிடுவேன். நாளை குங்குமம், நாளை விபூதி, நாளை சந்தனம், பஜனை பாட்டு பாடியே காலாட்டிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். அது எப்படி? ஒவ்வொரு வீட்லயும் போய் கன்னிச்சாமி கன்னிச்சாமின்னு சொல்லுவேன். ராஜ உபச்சாரம் நடக்கும். எத்தனை வருஷமா இப்படி கன்னிசாமின்னு சொல்லிக்கிட்டு இருப்ப? அது மட்டுமா, 2 மாசம் எங்க அப்பா அம்மா திட்டவே மாட்டாங்க. இந்த மாலைக்கு அவ்வளவு மரியாதை. சாப்பிடுங்க சாமி, சாப்பிடுங்க சாமின்னு காலைல விழுவாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு. நீயும் மாலை போட்டிருக்க. உன் பொழப்பு போற போது வேலையை பாரியா. கார்த்திகை 1வது மாசம் மாலை போடலையா? கார்த்திகை 1வது மாசம் மாலை போடலையா? எங்க ஊர் சாமிட்ட மாலை போடுங்கோ. சாமியே